எதுவுமே இல்லையேன்னு வருத்தப்படுற ஒரு கூட்டம். ஆனா எதுவுமே இல்லாதது தான் எங்க வாழ்க்கைன்னு ஏத்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்ற இன்னொரு கூட்டம் தான் நம்ம தெரு மக்கள். ₹2 எடுத்துக்கோ சார். ₹2 தான். எங்க இருந்தடி என்ன சொன்ன? மண்ணாங்கட்டி கானகலாட்டாடே பெரிய டான்ஸ் காம்படிஷன். நமக்கு போலாமா? இந்த மூஞ்சியில அங்க. ஏய், நான் நல்ல டான்ஸ் ஆடுவேன்டி. பட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ, காஸ்டியூமு இதனொക്കെ துட்டு வேணும். என்ன பண்ண போற? தெருவு தானே நமக்கெல்லாம், பார்த்துக்கலாம். இனி போலாமா கானா கலாட்டாவுக்கு? எல்லாமே இருக்கும் உங்களை பார்க்கும்போது. ஒரு சின்ன வீடு, ஸ்கூல் யூனிஃபார்ம், நமக்கும் கிடைக்காதான்னு ஒரு ஏக்கம். இதெல்லாம் அவங்கள பொறுத்த வரைக்கும் பெரிய கனவு. அப்படி இருக்கும்போது அவங்களுக்குள்ள இருக்கிற டேலண்ட்ஸ் காமிக்கிறது, அதை இம்ப்ரூவ் பண்றது எல்லாம் அவங்கள பொறுத்த வரைக்கும் ரொம்ப தூரம். Just please not team Teruvu on the stage. இல்லாத
Season 3. The title winner is Team Tirukural. எல்லாரும் ஆர்டிஸ்ட் தான். சிலர் அந்த பிளாட்ஃபார்மை தேடி போகிறாங்க, சிலர் அதை காசு கொடுத்து வாங்கிட்டாங்க. ஆனால் எல்லா டேலண்ட்ஸ் இருந்தும் இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்காம அவங்க டேலண்ட்ஸ் அவங்களுக்குள்ளேயே அடக்கி வச்சிருக்க எல்லா ஆர்டிஸ்ட்களுக்கும் இந்த டான்ஸ் ஒரு சமர்ப்பணம்.